நீங்க நடு வீட்ல வச்சுட்டு, ம். ஓகே ஹரே கிருஷ்ணா, கிளாஸ்க்கு வாங்க, நாளைக்கு பார்க்கலாம். அதே மாரி பகவானுக்குன்னு நீங்க அந்த நெனப்பு எப்பயுமே பகவான் நம்ம நெனப்புல இருக்கும்போது, மாயை நம்மகிட்ட வரவே வராது. பகவான் வந்து சூரியனை ம். போன்றவர். சூரியன் இருக்கிற இடத்துல இருளுக்கு வேலையே இல்ல. அது குரு மூலமா ம். பார்க்கணும். குரு மூலமா நாம செப்பரேட்டா செஞ்சா பிரயோஜனமே இல்ல. குரு மூலமா தான் எது ஒண்ணும் நம்ம செய்யணும். நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் மாதாஜி வந்துட்டாங்க. நம்ம हरे कृष्णा வகுப்புக்கு माता போலாம். जी। हरे कृष्णा माता जी, प्रणाम्स माता जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्णा माता जी, हरे नंदी कृष्णा माता माता जी, जी। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன் மாதா ஜி. ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம பார்த்தது அஷ்டாங்க யோகம் இல்லையா? 8 நிலைகளை பத்தி யாராவது குயிக்கா சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி மாதாஜி, ஏக்நாத் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். லைவ் ஆயிடுதா மாதாஜி? ஆயிடுச்சுமா, ஆயிடுச்சு. ஓகே ஆயிடுச்சுமா. ஓகே ஓகே. 8 நிலைகளை யார் சொல்றீங்க? அஷ்டாங்க யோகம். யமா அஷ்ட யோகங்கள் 8. அதுல யமா, நியமா, ம். தாரணை, தியானம், சாரி, யம நியமக்கு அப்புறம் வரிசை, வரிசையா சொல்லுங்க. ஆசனா, யமா, நியமா, ஆசனா, பிரத்யாகரா, ಪ್ರಾಣಾಯಾಮ ಪ್ರತ್ಯಾಹಾರ. கடைசியில ಪ್ರಾಣಾಯಾಮ ಪ್ರತ್ಯಾಹಾರ, ಧಾರಣ, ಧ್ಯಾனம், சமாதி. அனந்த ஓகே. யமனா என்ன? ஒன்னொருதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்க்கலாம். யமான்றது நம்ம நீ செயல்கள் செய்யறது. எனக்கு கரெக்டா அந்த வேர்டிங்ஸ் யாராவது ட்ரை பண்ணலாம். வேற யாராவது கூட ட்ரை பண்ணலாம். வேர்டிங்ஸ் வரல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே யாராவது ட்ரை கிருஷ்ணா. பண்றீங்களா? யம என்ன? ஹரே கிருஷ்ணா. யமாங்கிறது கட்டுப்பாடுகள், நம்மளுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் தான் யமா. நியமாங்கிறது செய்ய வேண்டிய, அதாவது நம்மளுக்கு விதிக்கப்பட்ட நியமங்கள் தான் நியமாங்கிறது. ஆசனாங்கிறது நம்ம பண்ண வேண்டிய உடற்பயிற்சிகள் தான் ஆசனை. அமர்ந்திருக்கக்கூடிய இது பிராணாயாமத்துல தான் நம்ம மூச்சு பயிற்சி பண்றோம். பிராணாயாமம் உடற்பயிற்சி. அந்த நம்ம ஆக்சுவலா அது உடற்பயிற்சின்னு அதை போட்டிருக்க கூடாது. சில இடத்துல வந்து தமிழ் மிஸ்டேக் இருக்கு. ஆசனம் அப்படின்னா நம்ம உட்காரக்கூடிய அந்த இடத்தை உட்காரக்கூடியது. அப்புறம் யோகாசன கூட அதுல வரும்ல மாதாஜி? ஆசனங்கள். ஆமா. அதனால அது அந்த உடல் பயிற்சின்னு போட்டிருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ரெண்டுமே வரும்ல மாதாஜி? அதாவது உட்கார இடமும் ஆசனா, அண்ட் தென் யோகாசன கூட அதுல வராதா மாதாஜி? ஆமா ஆமா. இல்ல இங்க நமக்கு வந்து மத்த யோக ஆசனத்தை பத்திலாம் அங்க சொல்லல. அமரக்கூடிய அந்த ஆசனம் எப்படி இருக்கணும், நம்ம அந்த இடத்தை தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. ரோலிங் மாதாஜி. லோடிங் ஆயிட்டு இருக்கு நினைக்கிறேன் மாதாஜி. ஓகே ப்ரோ. ஓகே. தெரியுதுங்க மாதாஜி. தெரியுது. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா மாதாஜி? பிரபுஜி பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குது மாதாஜி.
யார் இப்போ ஹோஸ்டா இருக்கிறது? என்ன திருப்பி ஹோஸ்ட் பண்றீங்களா? நீங்க தான் ஹோஸ்டா இருக்கீங்க மாதாஜி. நான் தான் இருக்கேனா? ஓகே, ஒரு நிமிஷம். ஆமா. ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிக்கிறேன், ஒரு நிமிஷம். அது ஏதோ கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்கு, வந்து வந்து போற மாதிரி இருக்கு. ஸ்க்ரீன் ஷேர் தெரியுதுங்களா இப்போ? இப்போ தெரியல மாதாஜி மாதாஜி. பேசுறது இதுக்கு கேக்குதா? நான் கேக்குதா? இப்போ தெரியுது மாதாஜி. மாதாஜி ஓகே ஷேர் ஆயிட்டு இருக்கு மாதாஜி. ஷேர் ஆயிட்டு இருக்கு ஹரே இல்லையா? கிருஷ்ணா. ஓகே, எந்த எந்த ஸ்லோகத்துல நாம நேத்து விட்டோம், யாராவது சொல்ல முடியுமா? 6.14ல விட்டோம். இன்னைக்கு 6.15ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேத்து நம்ம கொஞ்சம் எடுத்தோம் இல்லையா? 8 நிலைகள்ல நம்ம பார்த்தோம் இல்லையா நேத்து? ஆமா மாதாஜி, 6.14 வரைக்கும் முடிச்சோம் மாதாஜி. 14 வரைக்கும் ஆசனங்கள் முடிச்சோம். எப்படி நம்ம 15. பண்ணணும் அப்படின்றது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ 6.15 எடுக்கணும் இல்லையா? ஆமா மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இதுக்கு முந்தின நிலை வந்து ஆச்சனம் எப்படி இருக்கணும், நம்ம தியானம் செய்யக்கூடிய அந்த இடம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். அதற்கப்புறம் நம்மளுடைய அந்த உடல் எப்படி ஸ்திரமாக அமர்ந்து, உடல் கழுத்து தலை எல்லாம் நேராக வைத்து நாசி நுனியில வந்து நாம ஸ்திரமாக நோக்க வேண்டும். கண்களை முழுவதுமாக மூடிக்கவும் கூடாது, திறக்கவும் கூடாது. ஏன்னா ரொம்ப மூடிட்டோம் அப்படின்னாக்கா தூக்கம் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம், ரொம்ப திறந்திருந்தோம் அப்படின்னாக்கா அலைப்பாயக்கூடிய சான்சஸ் அதிகம். அதனால ரொம்ப ஸ்திரமாக அந்த மூக்கின் நுனியின் மேல பார்வை இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறதுனால கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோட பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தில் உள்ள பரமாத்மாவை எப்பொழுதும் தியானம் செய்யக்கூடியவர்கள் பகவானையே வந்து அடையணும் அப்படின்ற நோக்கத்துல இருக்கிறது தான் வந்து உயர்ந்த நிலை அப்படின்றத நம்ம பார்த்தோம். 15வது ஸ்லோகம். இதுல வந்து நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னா, இதை தொடர்ந்து செய்வதன் மூலமாக யுஜ்ஜன்னேவம் சதாத்மானம் யோகி நியதமானச சாந்திம் நிர்வாண பரமா மத் சம்ஸ்தாமதி கச்சதி. ஸோ இதை தொடர்ந்து இந்த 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 செயலை செய்வதன் மூலமாக மனது கட்டுப்படுத்தப்படுகின்றது, மனது பழக்கமாகி விடுகின்றது. இதையே தொடர்ந்து செய்யக்கூடிய, அது நம்ம பிஹேவியரா மாறிடுது இல்லையா? அந்த யோகி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து பகவானின் திருநாட்டை அடைகின்றார்கள். ஸோ இப்போ இந்த அஷ்டாங்க யோகிகளும் பகவானை அடைகின்றார்கள். அப்போ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா, அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பாதைகள்ல டிஃப்ரென்ஸ் இருக்கு. பக்தியில இருக்கக்கூடிய பக்தர்களும் என்னை வந்து அடைகின்றார்கள், யோகிகளும் அடைகின்றார்கள். ஆனா கர்மங்களை கிருஷ்ண உணர்வில் செய்து கொண்டிருக்கவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள் அப்படிங்கிறார் பகவான். ஸோ இங்க உடல் மனம் செயல்கள் அதை அனைத்தையும் கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி பௌதீக விஷயங்களிலிருந்தெல்லாம் அவங்க வெளிவந்து எப்பவும் பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்காங்களே, இப்படிப்பட்டவர்கள் பகவானுடைய திருநாட்டை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். அடுத்தது சாரி மாதாஜி, அந்த क्वेश्चन எனக்கு டவுட் இருக்கு மாதாஜி. ஆசனம்ங்கிறது உட்கார்ற இடம் மட்டும் தானா, இல்ல மத்த யோகாஸ் எல்லா உடற்பயிற்சியும் சேர்ந்தது தானா மாதாஜி? இங்க நம்ம பிரபுபாதர் கொடுத்திருக்கிறது அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம், அந்த தியானம் செய்யறதுக்கு அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் தான் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற நம்ம இப்ப பார்க்கக்கூடிய அந்த யோகாசனம்லாம் சொல்லல, பிராணயாமம்ன்றது மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. யோகாசனத்துல நிறைய விதங்கள்லாம் இருக்கு இல்லையா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது அவங்க தியானம் பண்ணக்கூடிய அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்கு, அந்த இடத்தை கண்டுபிடிச்ச உடனே அதுல எப்படி அவங்க அமர வேண்டும், அதை எப்படி தயார் பண்றது, அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா மாதாஜி? யோகாசனத்துல நிறைய நிலைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இங்க சொல்லப்படல. அந்த உட்காரக்கூடிய விதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நிலை பிராணயாமம், அடுத்தது மூச்சு பயிற்சிக்கு தான் அவர் போறாரு. புரிஞ்சிச்சு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நாத்தியஷ்னஸ்தஸ்து யோகோஸ்தின சைகாந்த மனஷ்னதः ந சாதி ஸ்வப்ன ஷீலஸ்ய ஜாகிரதோ நைவச அர்ஜுன. அர்ஜுனா, எவனொருவன் இப்ப யோகிகள் கட்டுப்படுத்தப்பட்ட மனதோட பௌதீக கலங்கங்கள்ல இருந்து வெளிவந்திருக்கக்கூடியவங்க என்னையே அடைகின்றார்கள் சொன்னார் இல்லையா? இப்ப அடுத்த யோகிகளுடைய குணங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவங்க எப்படி இருப்பாங்க? எவனொருவன் மிக அதிகமாக மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது குறைவாக உறங்குகின்றானோ அவங்க யோகி ஆவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. புலன் கட்டுப்பாடு இங்க நம்ம பார்க்கிறோம்.
இந்த உடல் வளர்க்க என்ன தேவையோ அந்த அளவு மட்டுமே உணவை உண்பது. உறக்கத்தை, இது மட்டும் அல்ல, அடுத்த ஸ்லோகமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய கேளிக்கைகள், உறக்கம், உழைக்கிறது, அது எல்லா பழக்க வழக்கங்களையும் நெறிப்படுத்தியவர்கள். அவங்க வந்து இந்த யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இந்த விஷயமே வந்து ஒரு பெரிய யோகமாக கருதப்படுகின்றது. நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல தியானம் வைப்பது, உறக்கத்துல தியானம் வைப்பது, ஸோ இதையெல்லாம் நெறிப்படுத்தியவர்கள் எல்லா யோக பயிற்சியின் மூலமாக இதே பெரிய யோகமாக கருதப்படுகின்றது. அப்படி நெறிப்படுத்தியவர்கள், பழக்க வழக்கங்களை நெறிப்படுத்தியவர்கள் எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். இங்க பார்க்குறோம் இல்லையா, ரொம்ப வயிறு ஃபுல்லாகவும் சாப்பிடக்கூடாது, அளவாக உண்ணுதல், அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று. நம்ம யூஸ்வலாக நம்மளுடைய பழக்க வழக்கமே இப்படித்தான் இருக்கணும். ஆனால் இப்போ எல்லாம் மாறிடுச்சு. அதுபோல் சாத்விகமான உணவு நம்ம வரப்போகிற அத்தியாயங்களில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய உணவு பழக்கம் எப்படியோ அதற்கு ஏற்றாற் போல் தான் நம்மளுடைய பிஹேவியரும் இருக்குது. நம்மளும் அப்படி தான் இருப்போம். ஸோ எப்போவும் நம்ம வந்து சாத்விகமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சாத்விகமான உணவுனா என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக ஃபஸ்ட் இதுலேயே படிச்சிருக்கோம், லெவல் 1லேயே. ஸோ அது வந்து ரொம்ப ரசமுள்ளதாக இருக்கும், நம்ம உடம்புக்கு வந்து கேடு விளைவிக்க கூடாததாக இருக்கும், ரொம்ப காரமாக ரொம்ப புளிப்பு அதெல்லாம் இல்லாமல் இருக்கும், ரசமுள்ளதாக இருக்கும், பால் பழம் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து சத்துவ குணத்தை வளர்க்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த போதை வஸ்துக்கள் எல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இது இந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் நமக்கு வந்து எந்த ஒரு துன்பங்களையும் கொடுக்காது. ஸோ யதா விநியதம் சித்த மத்மாத்மன் ஏவா வதிஷ்டைத் நிஸ்புருஹா சர்வ காமேபியோ யுக்த இத்யுச்யதே ததா. இது வந்து ஒரு யுக்தம் அப்படின்றத இங்க பார்க்குறோம். யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது அவன் யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கருதப்படுகின்றான். தனக்கு தோன்றது போல இந்த ருச்சிக்காக தாழ்ந்த பொருட்களை எல்லாம் உண்ணாமல் அதை ரொம்ப கட்டுப்பாட்டோட நாவை கட்டுப்படுத்தி, ஸோ அதுவும் ஒரு புலன் இன்பம் தான் இல்லையா. ஸோ இந்த மாதிரி தனது மனதின் செயல்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி, புலன் எப்படி போதோ அது வழிதான் மனம் போகும். ஸோ புலன்களையும் மனதையும் ஒழுங்குபடுத்தி, இதே ஒரு பெரிய யோக பயிற்சி. அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த ஜட ஆசைகள்லேருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது அவங்க நன்கு பக்குவமானவர்களாக அல்லது நிலை பெற்றவராக கருதப்படுகின்றார்கள். ஸோ இந்த செயலை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது அங்கே தூய்மை அடைகின்றார்கள். அடுத்த நிலை வந்து தியானம். ஸோ அதில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்க தேசோ பமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஜ்ஞதோ யோகமாத்மனஹ. எப்படி ஒரு காற்று வீசாத இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், எந்த ஒரு அலைப்பாயறதும் இல்லாமல் ஸ்திரமாக நிலையாக எரிந்து கொண்டே இருக்கும் இல்லையா. அதுபோல் இந்த பயிற்சிகள் இப்போ நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா. என்னென்னலாம் பண்ணோம், புலன்களை கட்டுப்படுத்தியாச்சு, மனதை ஒருமுகப்படுத்தியாச்சு, அந்த மனதை பகவானுடைய திருப்பாதங்கள்லேருந்து நாம் அவரை நினச்சே நம்ம வந்து ஸ்மரணம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக புலனின்ப விஷயங்கள்லாம் நமக்கு வரல. நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா மேலே நம்மளுடைய கவனம் முழுமையாக இருக்குது. அதே சமயத்தில் நான் முழுவதும் கண்ணை மூடி உறங்கி விடவும் இல்லை, கண்ணை திறந்து மற்ற அலைப்பாயவும் இல்லை. ஸோ அந்த மூக்கின் நுனியில் நான் என்னுடைய பார்வை இருந்தாலுமே மனதுக்குள்ளார இருக்கக்கூடிய பகவானை தியானித்து கொண்டே இருக்கின்றோம். ஸோ இதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்போது அது வந்து இங்கே தியானம் என்று அழைக்கப்படுகின்றது. இப்படி மனதை அடக்க தெரிந்தவர்கள் திவ்யமான அந்த தியானத்தில் நிலைத்து இருக்கும்போது அது ஸ்திரமாக இருக்கின்றார்கள். யுன்னதோ யோகமாத்மனஹ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடுத்தது யாராவது வாசிக்கிறீங்களா? 20லேருந்து 23 உமா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. यत्रो परमते चित्तं निरुद्धं योगसेवया यत्र चैवात्मनात्मानं पश्यन्नात्मनि तुष्यति सुखमात्यन्तिकं यत्तत् बुद्धिग्राह्यमतीन्द्रियं वेत्ति यत्र न चैवायं स्थितश्चलन्ति तत्त्वतयः यं लब्ध्वा च परं लाभं मन्यते नाधिकं ततः यस्मिन् स्थितो न दुःखेन गुरुणापि विचाल्यते
தம் வித்யா துக்க சம்யோக வியோகம் யோக சம்சிதம் ச நிஷ்யேன யோக்யேவ்யோ யோகோ நிர்விண்ண சேதசா. சமாதி என்றழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்பட்டிருக்கிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவுமில்லை என்று நினைக்கிறான். இத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த தியான நிலைக்கு அடுத்த நிலை என்ன அப்படின்னாக்கா சமாதி. ஸோ இந்த சமாதி என்பது இந்த உயர்ந்த நிலை, பக்குவமான நிலை. ஸோ அதில் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா மனம் வந்து கம்ப்ளீட்டாக இந்த யோக பயிற்சியில் நிலைத்திருக்குது. என்ன யோக பயிற்சி? முழுவதுமாக கவனத்தை பகவான் நம்ம ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் இருக்கக்கூடிய பரமாத்மா மேலே லயித்து இருக்கு. ஸோ அவங்க அப்படி இருக்கிறதுனால இந்த ஜட விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஞாபகமே வரதில்லை. ஜட செயல்கள்லேருந்து முழுமையாக அவங்க விளக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ இப்படி தூய மனதால் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் என்ன? இந்த பயிற்சிகளை செய்கிறதுனால மனதில் இருக்கக்கூடிய அந்த கலங்கங்கள் நம்ம விட்டு போகுது. அப்படி கலங்கங்கள் போனாதான் உள்ள இருக்கக்கூடிய பகவானுடைய திருவுருவத்தை பார்க்க முடியும். ஸோ அந்த தூய மனதினால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இந்த பக்குவ நிலையை உணரலாம். ஸோ இதை தொடர்ந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு உயர்ந்த பக்குவ நிலைக்கு செல்கின்றார்கள். அது வந்து ரொம்ப இன்பமயமான ஒன்று. ஸோ அதன் மூலமாக எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். இப்படி நிலை பெற்றவர்கள் எப்போவுமே வந்து வீழ்ச்சி என்பதே கிடையாது அவங்களுக்கு. இதை விட உயர்ந்த லாபம் என்பதும் கிடையாது. ஏன்னா மனதுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை அவங்க உணர்ந்து விட்டார்கள் அல்லவா. அப்போ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வீழ்ச்சியோ இல்லை அதை விட உயர்ந்த லாபம் எதுவுமே கிடையாது. அவங்க பெரிய துன்பங்களுக்கு மத்தியில் அமர்ந்தாலும் கூட அது அவங்களை எந்த ஒரு விதத்திலும் பாதிப்பதே கிடையாது. இப்படியாக இந்த ஜட துயரங்கள்ல இருந்தாலுமே துக்காலயம் அசாஸ்வதம், இந்த பூலோகம் துக்கங்களும் தற்காலிகமானதாக இருந்தாலுமே கூட இவங்க இந்த மனதை ஒருமுகப்படுத்தி தியானத்தில் ஆழ்ந்து இருக்கிறதுனால சமாதி நிலையில் இருக்கும்போது எல்லா துன்பங்களுக்கு மத்தியில் இருந்தாலுமே கூட அவங்க வந்து கொஞ்சம் கூட கலங்கப்படுவதே கிடையாது. இப்படி ஜட துன்பங்களில் மத்தியில் இருந்தாலும் கலங்கப்படாமல் இருக்கிறது தான் உண்மையான விடுதலை அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லையா. எத்தனையோ ரிஷிமார்கள் எல்லாம் யுகம் யுகமாக பகவானை பார்க்கறதுக்காக ரொம்ப வருடங்களாக அவங்க என்ன பண்ணுறாங்க? தவங்களை பண்ணுறாங்க இல்லையா. ஆனால் பக்தர்களுக்கு பகவான் ரொம்ப எளிமையாக கிடைச்சிடுறார். எப்படி கிடைக்கிறார்? பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை கேட்கறது, அவரை பற்றி பாடுறது, அவரை எப்போதும் நினைவில் கொண்டிருக்கின்றது, அவருக்கு வந்து பாத சேவனம் செய்வது, அர்ச்சனம் செய்வது, அவரை எப்போதும் வந்து ஸ்மரணம் நம்ம பார்த்துட்டோம். பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், நண்பனாக அவருக்கு சேவைகள் செய்வது, சேவகனாக சேவைகள் செய்வது, முழுவதுமாக பகவானிடத்தில் அர்ப்பணிக்கிறது. அப்படிப்பட்ட தூய பக்தர்களுக்கு நினைத்த மாத்திரத்தில் பகவான் வருகின்றார். ஆனால் இந்த ரிஷிகள் எல்லாம் இவ்வளோ கடினப்பட்டும் அவங்க பகவானை பல யுகங்களாக அவங்க பகவான் அடையிறதுக்கு ஆர்வத்தோடு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இந்த பாதையிலிருந்து பிறழாமல் மனம் ஈடுபட வேண்டும். இதில் முக்கியமாக பிரதானமாக நம்ம என்ன பார்க்குறோம்? மனதை கட்டுப்படுத்துறது மிக மிக முக்கியம். அது இருந்தால் தான் மற்ற விஷயங்களை நம்மளால் மேற்கொண்டு அடுத்த நிலைக்கு போக முடியும். ஸோ இந்த மனக்கற்பனையினால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து இந்த தேகாபிமானத்தின் மூலமாக தேகத்தை சார்ந்து உடல் சார்ந்து வரக்கூடிய உறவுகள் உணர்வுகளை எல்லாம் கடந்து அவங்க இருக்கிறதுனால
அவங்க வந்து இந்த மனம் புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி இருக்காங்க. அதுதான் வந்து சிறந்த யோக பயிற்சி அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். யுக்த வைராக்கியம் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? ஸோ இங்கே வந்து வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதி நிலை பெற வேண்டும். எடுத்த உடனே நம்ம எந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாதாஜி சொல்கிறது போல் யம நியம ஆச்சன பிராணயாம பிரத்யாகார தாரணை தியானம் அடுத்து தான் சமாதி. அது ரொம்ப உயர்ந்த நிலை. அப்படியாக அவங்க அந்த உயர்ந்த நிலைக்கு போகும்போது மனம் ஆல்ரெடி கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. நம்ம விபூதி யோகத்தில் பார்க்குறோம், பகவானே மனமாக இருக்கின்றார். ஸோ மனம் கட்டுப்பட்டுச்சு அப்படின்னாக்கா அங்கே பகவான் நமக்கு கட்டுப்பட்டவராக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ இங்கே பார்க்குறோம், மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். இதை நம்ம வந்து சாண்டிங் பண்ணும்போது கூட நம்ம பார்ப்போம். பகவானுடைய நாமம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஸோ பகவானுடைய ஒரு நாமத்தோட இதை சொல்லும் போதும் அப்போ தான் நமக்கு என்னென்னவோ நான் காலையிலேருந்து இரவு வரைக்கும் என்னெல்லாம் செயல் செய்தோமோ அதெல்லாம் ஞாபகம் வரும். அப்போ என்ன பண்ணணும், அந்த மனசை மீண்டும் கொண்டு வந்து மீண்டும் நம்ம நாம ஜபத்தில், அதுக்கு தான் வந்து மாலையில் நம்ம ஜபம் பண்ணணும். அப்போ மாலையில் ஜபம் பண்ணும்போது மனம் வேற எங்கோ அலைப்பாய்ந்தாலும் அதை கொண்டு வந்து அந்த மாலையில் நிறுத்தி நாம் ஜபத்தை மீண்டும் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் மனம் அலைப்பாயக்கூடியது. அதை அங்கிருந்தெல்லாம் கொண்டு வந்து மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இங்கே நம்ம என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர்ந்த பக்குவத்தை அடைகின்றான். ஸோ பகவான் மேலே நிலைநிறுத்தி மனதை நிலைநிறுத்தி அவருடைய இதில் தியானத்தோடு இருக்கவங்க உயர்ந்த நிலையை அடைகின்றார்கள். அவங்க ரஜகுணத்தை கடந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்தெல்லாம் அவர்கள் விடுபடுகின்றார்கள். ஸோ பூர்வ ஜென்ம கர்ம பலன்கள்ல இருந்தா அவங்க விடுதலை அடைகின்றார்கள். ஸோ இந்த பகவான மனசு நான் வந்து மனமாக இருக்கேன்னு பகவானே சொல்றார். அப்போ மனதை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா பகவானும் நமக்கு கட்டுப்பட்டு விட்டார் அல்லவா? அப்போ நம்மளுடைய பூர்வ ஜென்ம கலங்கங்கள் எல்லாம் நம்மை விட்டு அகழ்கின்றது. ஸோ இப்படி சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சினால் எல்லா ஜட கலங்கங்கள்லேருந்து விடுபடுறாங்க. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அவர்கள் அடைகின்றார்கள். இது எப்படி திவ்யமான அன்பு தொண்டாடும்? ஏன்னா அவங்க இங்கே ஸ்மரணம் பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா? பகவானே அவங்க தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அன்பு தண்டினால் அவங்க உன்னதமான இன்பத்தை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். பரமாத்மாவை உணர்வதுதான் பிரம்மன் நிலை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அப்படி அந்த பிரம்மன் நிலையில் பரமாத்மாவை உணர்ந்ததுனால ஜட விஷயங்கள் எதுவும் அவங்களே கலங்கப்படுத்துவதே இல்லை. ஸோ இது வந்து உயர்ந்த உன்னதமான நிலை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இந்த அருவவாத தன்மை, பகவானுக்கு ரூபம் இல்லை, ஒரு பிரம்ம ஜோதியில் நம்ம ஐக்கியமாகணும், இது வந்து அருவவாத தன்மை. அதிலிருந்து நாம் எப்படி பக்தனாக மாறுறது அப்படின்னாக்கா பகவானுக்கும் நமக்கும் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக் ரிலேஷன்ஷிப் இருக்குது, தனித்துவமான ஒரு உறவு முறை. அதை புதுப்பித்துக் கொள்வது அருவவாதத்தனத்திலிருந்து பக்தராக மாறுவதற்கு நமக்கு உதவி செய்யும். ஸோ இந்த உயர்ந்த பக்குவமான யோகியோட பார்வை, உண்மையான யோகி எல்லா உயிர்களையும், இப்போ நம்ம அந்த யோகிகளோட நிலையெல்லாம் என்னன்னு பார்க்க போகிறோம். அவங்க எப்படி பார்க்குறாங்க? எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் அவர்கள் காண்கின்றார்கள். தன்னுணர்வுடையவன் பரமபுருஷனான என்னையே எங்கும் காண்கின்றார். ஸோ அவங்க வந்து எல்லா இடத்துலையும் பகவானுடைய ரூபமாகவே பார்க்குறாங்க, கிருஷ்ணமயமாக பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க தான் வந்து உண்மையான யோகி. பகவானை எல்லா உயிர்கள்லையும் பார்க்குறாங்க, அவரே அனைத்தின் மூலமாக பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். யோமாம் பஷ்யத்தி சர்வத்திர சர்வம் ச மை பஷ்யத்தி தஸ்யாகம் ந பிரணஷ்யாமி சச்சமேன பிரணஷ்யதி. எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. ஸோ பிரணஷ்யத்தி, பகவானையே எல்லா இடத்துலையும் அவங்க கிருஷ்ணமயமாக இருக்கிறதுனால அவங்க எப்பொழுதும் வீழ்ச்சி அடைவதே இல்லை, பகவானும் அவங்கள விடுறதில்லை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ இதுவும் வந்து யோகியோட உயர்ந்த நிலை அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. இங்கே கிருஷ்ணரின்றி எதுவுமே இருக்க முடியாது, கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவனும் கூட அப்படின்ற அந்த கொள்கையை அவங்க புரிந்து கொள்கின்றார்கள். அனைத்தின் சர்வ காரணம் பகவானே அனைத்தின்
மூலம் காரணம்ன்றதை அவங்க புரிந்து கொள்கின்றார்கள். பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதும் என்னில் நிலைக்கின்றான். ஸோ பகவானே வந்து திரிவடைந்து ஸ்ரீரோதகஷாய விஷ்ணுவாக பரமாத்மாவாக எல்லாருடைய இதயத்திலும் வீற்றிருக்கின்றார் அப்படின்றத புரிந்து கொண்ட அந்த உத்தமமான யோகி எல்லா சூழ்நிலைகளையும் எப்போதும் பகவானே நினைச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இதுக்கு உதாரணமாக கதைகள் கூட நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? விதுரருடைய பிறப்பின் ரகசியம் தெரியுமா? விதுரருடைய பிறப்பின் ரகசியம், அவர் முன் ஜென்மத்தில் என்னவாக இருந்தார் யாருக்கு தெரியும்? எதுக்கு வந்து விதுரராக அவர் பிறந்தார்? விதுரருடைய ரகசியம் யாருக்கு தெரியும்? அதில் ஹரே கிருஷ்ணா, லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா, கேக்குதா நான் பேசுது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சொல்லுங்க பார்க்கலாம், விதுரருடைய கதை யாருக்காவது தெரியுமா? விதுரர் அவங்களுடைய முற்பிறவி வந்து யமராஜாவா பிறந்திருந்தார் மாதாஜி. அவர் வந்து தர்மப்படி நடப்பாங்க. தர்மம் நியாயம் எல்லாம் வந்து யமராஜர் வந்து துல்லியமா கணக்கு பண்ணி இது பண்ணுவாங்க. அதனால அவருடைய மறுபிறவி வந்து இவர் விதுரரா பிறந்தாங்க. அவருக்கு ஏதோ ஒரு சாபம் கிடைச்சுதான் அவர் இது வந்து பிறக்குறாங்கன்னு தெரியும் மாதாஜி. நன்றி மாதாஜி, அழகா சொன்னீங்க. யாருக்கு தெரியும் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த சாபம் பத்தி யாருக்காவது தெரியுமா? ஓகே, மாதாஜி சொன்னது போல அவர் முன் ஜென்மத்தில் அவர் வந்து யம தர்மராஜராக இருக்கார். யமன் தர்மத்தின்படி நடப்பாங்க இல்லையா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாவ கணக்கு இருக்கு, பாவ புண்ணிய கணக்கு ரெண்டுமே. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷி என்ன பண்ணுறாங்க, அவர் அப்படியே தியானத்தில் அமர்ந்திருக்கார். அவரை கொண்டு போய் என்ன பண்ணிடுறாங்க, திருடர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த அரண்மனையிலேருந்து திருடி கொண்டு வந்துட்டு இவர் வந்து நல்ல தன்னை மறந்த நிலையில் இருக்கார், இவர்கிட்ட அந்த நகையெல்லாம் வச்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அரண்மனை பாதுகாவலர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இவரை கொண்டு போய் ராஜா முன்னாடி நிறுத்திடுறாங்க. அப்போவும் அவர் வந்து அந்த தியானத்திலே இருக்கார். என்ன ஒரு தைரியம் இந்த இவருக்கு! போலியாக நடிக்கிறாரு, இவ்வளோ ஒரு அரண்மனை சொத்தை எடுத்து வச்சுட்டுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கழுவேற்றுகின்றார்கள். கழுவேற்றுறதுன்னா தெரியும் இல்லையா? அந்த கிராமத்துலலாம் ஒரு கூர்மையாக ஒரு பெரிய கல் மாதிரி இருக்கும், அந்த கூர்மையாக இருக்கும், அது முனையில் உட்கார வச்சிருவாங்க. ஸோ இவரை வந்து அந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்றாங்க. நம்ம தஜி யாரோ இதை சொல்கிறீங்க. ஸோ அப்போ வந்து அந்த ரிஷி வந்து கேட்குறாரு இது தர்மராஜன் கிட்ட, என்ன இது, ஏன் இந்த மாதிரி ஒரு தண்டனைன்ட்டு. அப்போ அவர் சொல்கிறார், இல்லை நீங்கள் சின்ன வயசில் வந்து ஒரு தும்பியை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்திருக்கீங்க. தும்பி சின்னதாக இருக்குமே பறக்கிறது, பட்டாம்பூச்சியோட இது இன்னொரு இது கூட எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்படுத்திருக்கீங்க போது அப்போ அவர் வந்து சொல்கிறார், பால்ய வயசில் அது என்ன, அதனுடைய விளைவு என்னன்னே தெரியாத வயசில் பண்ணினதை அதற்கு ஒரு பலனாக நீ இப்படி கொடுத்துட்டு இல்லையா, இது வந்து நீ வந்து தர்மத்தை தவறி விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவருக்கு சாபம் கொடுத்துட்றாரு. நீயும் மனித பிறவி எடுத்து அதனுடைய பலனை நீ அனுபவிப்பாய் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனுடைய பலனாக மட்டும் இல்லாமல் யம தர்மராஜருக்கும் வந்து நீங்கள் வந்து அஜாமிலனுடைய ஸ்டோரி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து அவருக்குமே வந்து இந்த பாவம் செய்யக்கூடிய இந்த ஆத்மாக்களை பார்த்து எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு. நான் வந்து கொஞ்சமாவது பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும், அவருக்கு நெருக்கமாக இருக்கணும். அதனால கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணுறேன், இந்த யம தர்மராஜனுடைய அந்த பதவியை விட்டு ஒரு மனிதனாக சூத்திரனாக அவர் கொடுத்துக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் வந்து அதுதான். ஏன்னா ஒரு பணிப்பெண்ணை விதுரர் பார்த்து அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான், வியாசதேவர் பார்த்து அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் விதுரர். அப்போது அவர் அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்குறார். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாரு, இதில் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா வைஷ்ணவர்கள் துக்கி பார்த்துருக்கோம். அதே சமயத்தில் தூய பக்தர்கள் கொடுக்கக்கூடிய சாபம் கூட ஒரு வரப்பிரசாதம். அதை கூட நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் பார்க்குறோம். அந்த சாது அவருக்கு கொடுத்த அந்த சாபமாகப்பட்டது என்ன ஆகுது அப்படின்னாக்கா விதுர நீதினே இருக்குது. ஸோ விதுரருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் நல்ல பாண்டிங், அவங்களுடைய லீலைகளும் வந்து நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? தூய பக்தர் விதுரர். ஸோ பகவானை ரொம்ப க்ளோரிஃபை பண்ணிகிட்டே இருப்பார். ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து ஒரு பெரிய இதே இருக்குது. திருதராஷ்டிரர் வந்து அவர் கடைசியில் ரொம்ப திட்டி என்ன பண்ணுறாரு, வானப்பிரஸ்தம் போகிறதுக்கு வந்து அவர் ஊக்குவிக்கின்றார்லாம் பார்க்குறோம். ஸோ விதுரர் ஒரு தூய பக்தர்.
அவர் முந்தின பிரிவில் வந்து யமதர்மராஜாவாக இருந்தார் அப்படின்றத பார்க்குறோம். அந்த ரிஷி வந்து அவருக்கு கொடுத்த சாபம், அது மட்டும் இல்லாமல் அவருக்கும் கொஞ்சம் அந்த விஷயங்கள்லேருந்து தான் விடுபட்டு பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். அப்போ அவர் சூத்ரனாக பிறந்தாலுமே கூட பகவான் கூட அந்த அசோசியேட் அவர் இருக்கிற காலகட்டத்தில் இருந்ததுனால அவருக்கு பக்தி தொண்டு செய்ய முடிந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அவர் எப்பவுமே தர்மத்தின் வழி தான் நடப்பார், விதுரருமே. ஸோ விதுரர் வந்து மகாபாரத போர்க்களத்தில் விதுரர் இல்லை, அவர் வந்து போர்க்களத்தை விட்டே போயிட்டார். அதுக்கும் ஒரு பெரிய கதை சொல்லுவாங்க. அவர் மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னாக்கா துரியோதனன் சைடு தான் வென்று இருக்க முடியும். அதனால துரியோதனனுக்கு அந்த அந்த ரஜோகுணத்தை கொண்டு வந்து அவர் மேலே கோபப்பட வைத்து விதுரர் உடனே என்ன பண்ணுறார், அந்த போர்க்களத்தை விட்டு போயிடுறார். மகாபாரதத்தில் அவர் பங்கெடுக்கவே இல்லை அப்பெல்லாம் பார்க்குறோம் கதை. ஸோ இங்கே நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஸ்திரமாக இந்த ரிஷிகள் எல்லாம் தன் மனதுக்குள் இருக்கக்கூடிய பகவானை ரொம்ப ஸ்திரமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா சூழ்நிலைகளையும் எப்போதும் எண்ணில் நிலைக்கின்றான். ஸோ பகவானையே அவங்க தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒருபோதும் அவங்க மாற்றம் அடைவதில்லை. அந்த திருடர்கள் வந்து அந்த செல்வத்தை வச்ச போதும் அவர் வந்து ஆசிலேட் ஆகலை. அதே சமயத்தில் அவங்களை கொண்டு போய் அந்த கழுவேற்றினார்களே, அப்பவும் அவர் ஆசிலேட் ஆகலை. ஒரே கேள்வி கேட்டார், எனக்கு ஏன் இந்த தண்டனை? அப்போ அவர் சொன்ன உடனே குழந்தை பருவத்தில் அறியாமல் செய்ததுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை கூடவே கூடாது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு லீலை நடக்கணும், விதுரர் வரணும், பகவானுடைய அசோசியேஷன் வேணுன்றதுக்காகவும் கூட இது நடந்தது அப்படின்னு பார்க்கணும். ஸோ யோகிகள் எந்த சூழ்நிலைகளையும் ஒரே நிலையில் இருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கணும். ஸோ அர்ஜுனா, எவனொருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரமயோகியாக கருதப்படுகின்றான். ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த ஏதோ ஒரு ஜோக் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு வந்தா ரத்தம், உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்த தக்காளி சட்னி. அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இப்போல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு வேல்யூ கொடுக்கறதே கிடையாது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அந்த நிலையில இருந்தால் என்ன கஷ்டப்படுவோமோ அதே மாதிரி தான் நமக்கும். அதனால அனாவசியமாக யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது, எல்லா உயிர்களுடைய. ஸோ அதனால ஒரு மனுஷங்க மட்டும் இல்லை, மனிதர்கள் அல்லாத மற்றவங்களுக்குமே கூட இது பொருந்தும். சுக துக்கங்களை தன்னோடு ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரமயோகியாக கருதப்படுகின்றான். ஏன்னா எல்லாத்தையும் பகவானை பார்க்கறதுனால, பரமபுருஷரை பார்க்கறதுனால அவங்க பரமயோகியாக கருதப்படுகின்றார்கள். எதற்கு வந்து புரோபாதர் வந்து எல்லாரையும் வந்து கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறார். இந்த துக்காலயம் ஜட துயரங்கள்லேருந்து வெளிவர ஒரே கதி என்ன அப்படின்னாக்கா பக்தி தொண்டு மட்டுமே அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கின்றோம். ஸோ இப்போ இதை கேட்டதுக்கப்புறம் அர்ஜுன் சொல்கிறார், அர்ஜுன வாச்ச யோயம் யோகஸ்தவ்ய புரோக்தः சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாஹம் ந பஷ்யாமி சஞ்சலத்வா ஸ்திதம் ஸ்திராம். அர்ஜுனன் கேட்குறார், மதுசூதனே, மது என்ற அரக்கனை கொன்றவரே, மனம் நிலையற்றது அமைதியற்றதுமானதால் நீங்கள் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததுமாக தோன்றுகிறது. இதை எப்படி வந்து சாத்தியப்படும்? மனம்தான் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்குமே, காற்றை கூட ஒரு குடுவையில் அடிச்சிடலாம் போல இருக்கு. ஆனால் மனதை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றார், கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆகும். ஸோ இந்த 4 விஷயங்கள், ஏன்னா பகவான் தான் மனமாக இருக்குன்னு சொல்றார். ஸோ இது அமைதியற்றது, குழப்பங்கள் நிறைந்தது, அடங்காதது, சக்தி மிகுந்தது. இதை எப்படி நம்ம கட்டுப்படுத்த முடியும்னா பக்தி தொண்டினால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். அனைத்து புலன்களையும் பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுத்தும் போது புலன் எங்கேயோ அங்கதான் மனமும் வரும். வேற வழி இல்லாம மனமும் பகவானுடைய பக்தி தொண்டிலேயே இருக்கும். ஸோ அப்படியாக இந்த அமைதியற்ற குழப்பங்கள் நிறைந்த கட்டுப்படுத்த முடியாத சக்தி வாய்ந்த மனதை கூட நாம கட்டுப்படுத்த முடியும். அது எப்படி நம்ம இது சக்தி வாய்ந்தது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ வந்து கோலோக விருந்தாவனம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு பிரம்ம சமீதை படிக்கிறோம். படித்த உடனே நம்ம மனம் வந்து அங்கே போயிட்டு வந்துருதா இல்லையா? கோலோக விருந்தாவனத்தில் பகவான் இருக்கார், பகவான் ரொம்ப நித்தியமாக ஆனந்தமாக லீலை பண்ணிட்டு இருக்கார், அவர் கூட சேர்ந்து கோபர்கள்லாம் இருக்காங்க, நாமும் போய் பகவானுக்கு ஏதோ தொண்டு செய்கிறோம். அந்த மாதிரி அந்த விஷயங்களை படிக்கும்போது உடனே மனம் அங்கே போய் அதை அப்படியே அனுபவித்து விட்டு வருகின்றதா இல்லையா? ஸோ அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அது நம்மை தாண்டி போயிட்டே இருக்கும். அமைதியற்றது, குழப்பங்கள் நிறைந்தது, சில சமயம் இப்படி இருக்கும், சில சமயம் இது உண்மையும் கூட. ஸோ இதை அர்ஜுனன் கேட்குறார். உடனே அதுக்கு வந்து கிருஷ்ணன் பதில் சொல்கிறார். என்ன மாதிரியான
பதில் சொல்றாரு அப்படின்னாக்கா, ஸ்ரீ பகவான் உவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்க நிகிரகம் சலம் அப்சியாசேன து கௌந்தேய வைராகேன ச கிருஹ்யத்தே. ஸோ பகவான் சொல்றார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி கடினம். ஆனால் தகுந்த பயிற்சினாலும் பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும். இப்போ சில இதில் ஜோக்ஸ்லாம் கூட சொல்லுவாங்க, ஒரு 3 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன் அதுக்கப்புறம் அதை நான் வீட்டு மாற்றி தரப்போகிறீங்களா? இல்லை, அது அப்படியே உங்களுக்கு பழக்கமாயிடும். ஸோ முதல்ல கொஞ்சம் கடினமாக இருக்கணும். காலையில் எந்திரிச்சு மங்களாரத்தி அட்டன் பண்ணுறது கொஞ்சம் 1 நாள் கஷ்டம், 2 நாள் கஷ்டம், 3 நாள் கஷ்டம். அதை தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது, இல்லை நான் 4:30 கண்டிப்பாக அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நம்ம மனசில் வச்சிட்டோம் அப்படின்னா, அதை தொடர்ந்து 3 நாள் அந்த கஷ்டங்கள், அந்த நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா, அது தொடர்ந்து என்ன ஆகிடும் அப்படின்னாக்கா நம்ம அதில் லயித்து விடுவோம். அதனால் தகுந்த பயிற்சினாலும் பற்றின்றி நம்மளுடைய செயல்களை செய்வதனாலும் இந்த மனதை கட்டுப்படுத்துவது சாத்தியம் அப்படின்றாரு ஸ்ரீகிருஷ்ணர். ஸோ இதற்கு வந்து என்ன பண்ணணும்? பயிற்சின்னு சொல்கிறீங்களே, அந்த பயிற்சி எப்படி நமக்கு கிடைக்கும்? அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்களிடம் சரணடைந்து அவர்களோட வழிகாட்டுதலின் மூலமாக நாம் பயிற்சி செய்ய முடியும். ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா எல்லாரும் கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வர வர டஸ்ட்பின் மாதிரி ஆகிட்டோம். நமக்கு தேவையற்ற விஷயங்களும் நம்மளுடைய வாட்ஸ்அப்லேயும் மற்ற விஷயங்கள் வந்து குவியுது. ஸோ நம்ம எது நமக்கு வேணுன்றதை நம்ம தான் சூஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த ஜட விஷயங்களில், புலனின்ப விஷயங்களில் பற்றுதல் இல்லாமல் ஆன்மீகத்தில் ஈடுபட நமக்கு சரியான ஆச்சாரியர்களுடைய வழிகாட்டுதல் தேவை. அசம்யதாத்மனோ யோகோ துஷ்பிராப இதி மே மதிஹி வஷ்யாத்மனா து யததா சக்யோ வாப்துனுமுவாப்யதஹ. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமாக செயலாகும். ஸோ மனதை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னாக்க தன்னுணர்வு பெறுவது மிகவும் கடினமானது. ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவன் கண்டிப்பாக வெற்றி அடைவான். இது நிச்சயம் அப்படின்றத சொல்கிறார். ஸோ கட்டுப்பாடுள்ள மனம், கட்டுப்பாடற்ற மனம், இரண்டோட பலன் என்ன அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஓகே, இப்போ அடுத்த கேள்வி யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகன் வாசிக்கணுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி, வாசிங்க, ஸ்லோகம் வாசிங்க. அடுத்து ராஜலட்சுமி மாதாஜி. அயதிஹி ஸ்ரத்தயோ தேதோ யோகாச்ச விதமானசஹ அப்ராப்ய யோக சம்சிதிம் காகதிம் கிருஷ்ண கச்சதி. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணா, தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதனை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தகு வெற்றியடையாத ஆன்மீகியின் கதி என்ன? மாதாஜி. நம்ம அந்த 8 நிலைகள் பார்த்தோம் இல்லையா? அஷ்டாங்க யோகத்தோட 8 நிலைகள் பார்த்தோம். இப்படி இந்த நிலைகள் மூலமாக நம்ம அடையிறது என்ன? நம்ம தன்னுணர்வை பெறுவது, நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகவானை புரிந்து கொள்வது. ஸோ இந்த தன்னுணர்வு பாதை என்ன? நம்பிக்கையோட மேற்கொண்டவர்கள் ஆரம்பத்தில் நம்பிக்கையோட மேற்கொண்டாலும் சில சமயத்தில் அவங்களால செய்ய முடியல, வீழ்ச்சி அடைந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட கதி என்ன அப்படின்றத கேட்குறேன். அவங்க முழுவதுமாக 8 நிலையும் அவங்க அடையல, ஏதோ ஒரு நிலையில வீழ்ச்சி அடைந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஆன்மீகிகளுடைய கதி என்ன அப்படின்றத இங்க அர்ஜுனன் கேட்குறார். ஸோ இங்கே நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இந்த ஒருவரது உண்மையான அடையாளம் பகவானுடன் அவருடைய சம்பந்தம், அவருடன் நமக்குள்ள உறவை புதுப்பித்து கொள்ள செய்ய வேண்டிய செயல்கள், இறையன்பு நிலை, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நம்முடைய செயல்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்குவம் அடைய செய்யும். மற்ற இந்த யோகங்களின் மூலமாக நாம் அடைய வேண்டிய விஷயங்கள். ஸோ ஞானமும் தியானமும் மிகவும் கடினமான ஒன்று. அதிலிருந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முதல்ல எடுத்த உடனே இந்த புலனின்பத்தை கட்டுப்படுத்துறது, நடைமுறை பழக்கங்கள், நிறைய விஷயங்களை கடைப்பிடிக்கணும், கடைப்பிடிக்காதது, ஆசனம், இதெல்லாம் சாத்தியம் இல்லை. இதில் வீழ்ச்சி அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எது வந்து வீழ்ச்சி அடைய வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா பக்தி தொண்டு. ஏன் அப்படின்னாக்கா பக்தி தொண்டு நேரடியாக பகவானுக்கே நம்ம பண்ணுறோம்.
அதுல ரொம்ப கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்லை. பகவானுடைய 9 விதத்துல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோப்பா. ஸ்ரவணம் கேட்கறது, ஓகே, கேட்கறது பகவானை பத்தி மாத்திரம் கேட்கறது, அப்ப எளிதானது தானே அது. ரொம்ப அப்ப பகவானை பத்தி கேட்க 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 நம்மளுடைய கலங்கங்கள் எல்லாம் போகுது. ஏன்னா பகவானுடைய நாம ரூப குண லீலைகளுக்கும் சாக்ஷாத் பகவானுக்குமே எந்த வேறுபாடும் இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப எளிதானது, துரிதமாக பகவானை அடைய முடியாது, மிகவும் பாதுகாப்பானது. ஆனா இந்த மற்ற யோகங்கள்ல அப்படி இல்லை. ஏன்னா அந்த 8 நிலையை அடைஞ்சாதான் பகவானுடைய அந்த பிரம்மன் நிலைக்கே போக முடியும். அதை விட உயர்ந்த நிலை பரமபுருஷ நிலை, அந்த பக்தருடைய ரூபம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ நம்மளுடைய முழுமையான புரிதல் என்ன அப்படின்னாக்கா பகவானை பரமபுருஷராக அறிவது தான். இந்த அஷ்டாங்க யோகத்தின் மூலமாக நாம எந்த நிலைக்கு போறோம்? வெறும் அந்த பிரம்மன் நிலைக்கு தான். நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகவானை புரிந்து கொள்வது மட்டும்தான் நம்ம செய்றோம். ஆனா அதை விட உயர்ந்த நிலை வந்து யாரால அடையப்படுகின்றது? பக்தர்களால. ஏன்? நேரடியாக பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால இது ரொம்ப எளிதானது, பாதுகாப்பானதும் கூட. இதுல வீழ்ச்சி அடைவதற்கு நமக்கு நம்ம ஒரு தடவை பகவானுடைய நாமத்தை சொன்னாலும் பகவான் நம்மை கைவிடுவதே இல்லை. நம்மளை இந்த பௌதீக பிராகிருத லோகத்திலிருந்து விடுவிக்கிறதுக்காக அவரே நேரடியா வர, ஆச்சாரியர்களை அனுப்புகின்றார், பக்தர்களை சங்கத்துல நமக்கு கொடுக்கிறார், சாஸ்திரத்தை கொடுக்கிறார். அலலாய அப்படின்னு ஒரு வார்த்தை பார்க்குறோம். ஸோ பகவான் வந்து சற்றும் கவனக்குறைவு இல்லாமல், கொஞ்சம் கூட சோர்வடையாமல், மீண்டும் மீண்டும் இந்த பௌதிக லோகத்துல வீழ்ந்த ஆத்மாக்களை கொண்டு செல்வதற்காக அவர் வந்து நமக்காக எத்தனையோ வழிகளை பண்றாரு. ஆனா நம்ம தான் இன்னும் அறியாமல் எத்தனை கேட்டாலுமே நம்ம என்ன பண்றோம்? அதுல இருந்து வரணும் அப்படின்ற அந்த வைராகியம் வரமாட்டேங்குது நமக்கு, இல்லையா? இதெல்லாம் தெரியுது, ஓகே, காலைல எழுந்திருக்கணும், பகவான் நாம சொல்லணும், அதெல்லாம் புரியுது. ஆனாலும் நம்மளால செய்ய முடியல, அந்த அளவுக்கு ஒரு அறியாமையில் இருக்கின்றோம். ஸோ அந்த பக்தி மார்க்கம் அப்போ இதே கஷ்டமாக இருக்கும்போது அப்போ இந்த அஷ்டாங்க யோகம்லாம் என்ன மாத்திரம், இல்லையா? ரொம்ப கடினமானது. ஸோ இந்த கலியுகத்தில் ஒரே கதி என்ன நமக்கு அப்படின்னாக்கா நாம சங்கீர்த்தனம், நாம யஜ்ஞம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய இந்த நாமத்தை சொல்றதுல என்ன நமக்கு ஒரு இது? ஸோ இது வந்து மிகவும் பாதுகாப்பானது, பக்தி தொண்டுதான் பாதுகாப்பானது. ஸோ அர்ஜுனன் அந்த கேள்வியை கேட்க இங்கே வந்து பகவான் வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஸோ அந்த மாதிரி ஆன்மீகத்தில் வெற்றி அடையாமல், பௌதிகத்திலும் வெற்றி அடையாமல், சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையா அப்படின்னு அவர் கேட்கறதுக்கு இங்கே வந்து அவங்க ஆன்சர் பண்ண போகிறாங்க. ஸோ இதை முழுமையாக தீர்க்குமாறு உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையன்று இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காணவில்லை. நீங்களே பரமபுருஷர். அப்போ நீங்கள் தான் எனக்கு ஆன்சர் பண்ணணும். நீங்கள் தானே இந்த அஷ்டாங்க யோகத்தை எவ்வளோ தூரம் சொல்கிறீங்க. அப்போ எப்படி வந்து இது எப்படி சாத்தியம் என்பதை எனக்கு நீங்கள் விளக்குங்கள் அப்படின்றத அவர் கேட்குறார். ஸோ கிருஷ்ணரால் எல்லா சந்தேகங்களையும் முழுமையாக தீர்க்க முடியும். ஏன்னா அதை தான் நம்ம பார்த்தோம், இல்லையா? நீ என்னுடைய உற்ற நண்பன்றதுனால இந்த ஞானத்தை சொல்கிறேன்றார். இந்த உயர்ந்த விஞ்ஞானத்தை, என்ன இந்த உயர்ந்த விஞ்ஞானம்? நாமெல்லாம் பகவானுடைய ஒரு அங்கம். அவரை திருப்திப்படுத்தி கொண்டு இருக்கிறது தான் நம்மளுடைய தாசானு தாசன். பகவான் எப்பெல்லாம் அவதரிக்கின்றார், நாம செய்கின்ற பக்தி தொண்டு தான் அவரை வந்து இது பண்ணுமான்னா அப்படி அல்ல. அது எதுக்கு நம்ம பக்தி தொண்டு பற்றி நம்ம பேசுகிறோம்? நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு. இந்த பௌதிக லோகத்தில் எத்தனை தடவை பிறப்பு இறப்பு சுழற்சியில் மாட்டிகிட்டே இருக்கிறது, எத்தனை குடும்பம் நம்ம கூட வருது, எத்தனை அதுக்காக கஷ்டப்படுறது, இல்லையா? நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கம்மா, நம்ம ஒவ்வொரு நிலையில இருக்கோம், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கம்மா. அப்ஸ் அண்ட் டவுன் நம்ம லைஃப்ல வந்துட்டே இருக்கு. ஆனா அதை நம்ம எப்படி எதிர்நோக்குகின்றோம்ன்றது மிக முக்கியமான ஒன்று. ஸோ இங்க பகவான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இந்த உலகிலோ பர உலகிலோ அழிவை அடைவதே கிடையாது. எவரொருவர் பக்தி மார்க்கத்தை கையில் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வீழ்ச்சி என்பது கிடையவே கிடையாது. பௌதிகமான விஷயத்துக்கு தான் வீழ்ச்சி. இப்போ நான் வந்து டபுள் டாக்டரேட் பிஹெச்டி வச்சுருக்கேன், நான் போய் இறந்துட்டேன், அடுத்த பிறவியில் நான் திருப்பி வந்து நான் ஒரு சர்ஜன், நான் இப்போ சர்ஜரி பண்ண போகிறேன், வாங்கன்னா யாருன்னா வருவாங்களா? இது என்ன இவங்களுக்கு புத்தி மயங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பௌதிகமான விஷயத்துக்கு தான் வந்து அழிவு. ஆனால் ஆன்மீகமான விஷயங்களுக்கு அழிவு என்பதே கிடையாது, இந்த லோகத்திலும் சரி பரலோகத்திலும் சரி. ஸோ என் நண்பனே, நான் வந்து உனக்கு வந்து நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை அப்படின்றத இங்கே பகவான் சொல்கிறார். ஸோ இப்படி வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின், ஏன்னா ஒரு புலன்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி பகவானை தியானிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு புண்ணிய பலன்களை கொடுத்து அந்த புண்ணிய பலன்கள் இருக்க அனுபவிக்கக்கூடிய லோகங்களுக்கு, ஏன்னா 7 லோகம் எல்லாம் பகவானுடைய அந்த 14 லோகங்களில் பார்க்குறோம் இல்லையா, பூலோகத்துக்கு மேலே
6 லோகங்கள் இருக்கு. எந்த நிலையில வீழ்ச்சி அடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போற புண்ணிய பலன்களை அந்தந்த லோகத்தில் சென்று அனுபவித்து விட்டு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா பெரும் செல்வந்தரோட குடும்பத்தில் பிறக்கின்றார்கள். ஏன் பெரும் செல்வந்தர்களோட குடும்பத்தில்? அட்லீஸ்ட் இந்த உடல் சார்ந்த தேவைகளுக்காக அவங்க அலைக்கழிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பக்தி மார்க்கத்தில் அவங்க நேரடியாக தொண்டு புரிய முடியும், ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். இந்த உடல் சார்ந்த உழைப்பு அதுக்குண்டான கஷ்டங்கள்ல அவங்க இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. சரி, சிலர் நீண்ட காலம் பயிற்சி பண்ணி வீழ்ச்சி அடைந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, உயர்ந்த ஆன்மீகிகளுடைய குடும்பத்தில் அவங்க பிறக்கின்றார்கள். ஸோ இதெல்லாம் ரொம்ப அரிதான ஒன்று. அந்த உயர்ந்த ஆன்மீகிகளோட குடும்பத்தில் பிறப்பதெல்லாம் அரிதான ஒன்று அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ நாம் எந்த நிலைகளை வீழ்ச்சி அடைகின்றோமோ அதற்கு ஏற்றாற் போல புண்ணிய பலன்களை அனுபவித்து பகவானுடைய புண்ணிய பலன்களை அனுபவித்து செல்வந்தர்களுடைய குடும்பத்திலோ அல்லது ஆன்மீகிகளோட குடும்பத்திலோ அவங்க பிறக்கிறாங்க. அத்தகைய பிறவியை அடைபவன் தனது முந்தைய பிறவின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றியை அடைவதற்காக அந்நிலையிலிருந்து மேலும் முன்னேற்றம் அடைய முயல்கின்றான். ஸோ இந்த நிலைகளில் இருக்கக்கூடியவங்க பூர்வ ஜென்ம கர்ம பலன் மூலமாக அதை உணர்ந்து அடுத்த நிலைக்கு அவங்க முயல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நிறைய எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம் இல்லையா? கஜேந்திர மோக்ஷம் பார்த்தோம். அவர் பூர்வ ஜென்மத்தில் எப்படி இருந்தார்ன்றதை புரிந்து கொண்டு அவர் பக்தி தொண்டு செய்கின்றார். அடுத்தது நிறைய நீங்கள் ஸ்ரீமத் பாகவதம் பார்த்தீங்கன்னா கதைகள் நிறைய இருக்குது. சித்திரகேது ராஜா, அவரும் ஒரு தூய பக்தர். ஆனாலும் அவருக்கு கிடைச்ச அந்த என்ன சொல்கிறது, சாபம் இல்லையா? சித்திரகேது மகாராஜா அவர் பகவானை பார்க்க அவருடைய மகனை அவர் இழந்துடுறார். இழந்த உடனே அந்த புத்திர சோகம் அதில் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் நொறுங்கி போயிடுறார். அப்போ பார்த்தீங்கன்னா நாரத ரிஷி அவருக்கு ஞானத்தை கொடுக்கின்றார். இந்த ஆத்ம தத்துவத்தெல்லாம் பேசுகிறார். பேசினதுக்கப்புறம் அவரே என்ன பண்ணுறார், தன்னுடைய அந்த குழந்தை அந்த இறந்து போச்சு இல்லையா, அந்த குழந்தையை பார்க்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. அப்போ அந்த குழந்தையும் சாங்கிய தத்துவத்தை பற்றி பேசுது, ஆத்ம தத்துவத்தை பேசுது. அதுக்கப்புறம் பகவானே என்ன சொல்கிறார், நீ நிறைய புண்ணியங்கள் செய்ததுனால இந்த லோகங்களுக்கெல்லாம் போய் அனுபவித்து விட்டு பக்தி மார்க்கத்தில் சேர் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா அவருடைய லோகத்தை விட்டு அடுத்த லோகத்தெல்லாம் போகிற அந்த சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்காக. அப்போ போகும்போது கைலாய மலையில் போகும்போது சிவபெருமான் தன்னுடைய மடியில் பார்வதி தேவியை வச்சிருக்க, அங்கே எல்லா ரிஷிகளும் இருக்காங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு சின்ன சந்தேகம் வந்துடுது. இவர் வைஷ்ணவானாம் யதா சம்பு, முதன்மையான வைஷ்ணவர் இவர், ஜீவ தத்துவமும் கிடையாது, உயர்ந்த பிராமணர், முதல் தரமான பிராமணர்னு பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது எல்லா ரிஷிகளுக்கு முன்னாடி எப்படி தேவி மடியில் வச்சுட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சிடுறார். சிரித்த உடனே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் எந்த ஒரு ஆசிலேட்டும் அதில் கலங்கப்படலை. ஆனால் பார்வதி தேவி என்ன பண்ணிடுறாங்கன்னா அவருக்கு சாபத்தை கொடுத்துடுறாங்க. உனக்கு ஒரு தூய பக்தரை என்ன நிலையில் இருப்பாங்கன்றது உனக்கு தெரியல, ஆனால் நீ தான் தவறாக புரிந்து கொண்டாய் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பூதமாக போகக்கூடிய சாபத்தை கொடுக்குறாங்க. ஆனால் சித்திரகேது நல்ல ஒரு வைஷ்ணவர் தூய பக்தர்ன்றதுனால தாய் கொடுத்த சாபத்தை அப்படியே சிறமேற்கொள்கின்றார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பூதமாக அடுத்த பிறவியில் அவருக்கு அடுத்த பிறவி கிடைக்கின்றது. இந்திரன் ஒரு யக்ஞம் பண்ணுவார். அதில் நம்ம ஸ்லோகங்கள்லாம் படிக்கிறோம் இல்லையா, அதில் இந்திராரி அப்படின்றதுக்கு பதிலாக அவங்க ஒரே ஒரு 2 டிகிரி வேறு மாதிரி அவங்க மந்திரம் சொன்னதுனால அதுலேருந்து சித்திரகேது இப்போ பூதமாக வரார். விருத்தாசூரன் அப்படின்னு சொல்லிட்டு வரார். அப்போது இந்திரன் அவரை கொல்றதுக்காக ட்ரை பண்ணும்போது அவர் திருப்பி இந்த தத்துவங்கள் எல்லாம் பேசுகிறார். பகவானுடைய அந்த தத்துவங்கள் எல்லாம் பேசிட்டு அப்போ இதில் நம்ம ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, நாம் தூய பக்தி தொண்டு செய்யும்போது அதில் வீழ்ச்சி என்பதே கிடையாது. நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன்களின் மூலமாக நாம் அதை மீண்டும் நினைவு கூற முடியும். அஜாமிலனுடைய கதையிலையும் அதை தான் பார்க்குறோம். ஸோ இதில் மறுபிறப்புன்றது நமக்கு தெரியுது, உண்மையாக தெரிகின்றது. ஸோ அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கின்றான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ ஜடபரதருடைய கதையும் பார்க்கணும். ஜடபரதன் நம்ம சொல்லக்கூடாது, ஜடம் மாதிரி அவர் இருந்தார். அடுத்த பிறவியில் முதல்ல அவர் பரத மகாராஜா வரார். அடுத்த பிறவியில் மானா பிறக்கிறார். அதுக்கு அடுத்த பிறவியில் பரதர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஜடபரதர் அப்படின்னு பார்க்குறோம். ஜடம் மாதிரி இருப்பார். ஏன் அப்படின்னாக்கா திருப்பி இந்த தேகாபிமானத்தில் நம்ம விழுந்து விடக்கூடாது, உடல் சார்ந்த உறவுகளில் விழுந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் என்ன சொன்னாலும் ஒரே மாதிரி ஜடம் மாதிரி இருப்பார்.
ரகுகுண மன்னனுக்கு. ஆனால் ஆத்ம தத்துவத்தை அவர் வழங்குகின்றார் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கக்கூடிய கதைகள். எத்தனை ஸ்லைட்ஸ் இருக்குன்னு பார்த்துலாம். ஓகே, நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் ரெண்டு இதுதான் பார்க்குறோம். ஸோ முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் அவர்கள் ஈடுபடும் போது எல்லா கலங்கங்களிலிருந்தும் விடுபட்டு இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகின்றார்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அஷ்டாங்க யோகிகள் அநேக ஜென்மங்கள் எடுத்து பயிற்சி செய்து பின்புதான் பகவான் அடைகின்றார்கள். பக்தர்களுக்கு இப்படிலாம் கிடையாது. அதுக்கு தான் நேரடியாக நம்ம பகவான் அடைகின்றோம். அது எப்படி சாத்தியம்? ஆமாம், நம்ம அவங்க தூய பக்தி தொண்டு செய்தனால, பகவானுடைய ஸ்மரணத்தில் இருக்கிறதுனால பகவானே சென்றடைகின்றார்கள். அஜாமிலனுடைய கதை நம்ம பார்க்குறோம். அவர் செய்யாத தவறுகளே கிடையாது. முதல்ல அவர் பிராமணர். ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தவறான செயலை பார்த்ததுனால, அந்த புலனின்பத்தினால அவர் என்ன பண்ணுறாரு, மிகவும் தாழ்ந்த நிலை அடைகின்றார். ஆனாலும் பக்தர்களுடைய கருணையினால, பக்தர்களுடைய சங்கத்தில் குழந்தைக்கு பகவானுடைய நாமத்தை வச்சு 12 வருடங்களுக்கு, அவருடைய ஆயுட்காலம் 100 வயசு, ஆனால் 88 வயசுலேயே அவரை அசுரர் யமதூதர்கள் வராங்க கூட்டிகிட்டு போக. ஆனால் பகவானுடைய நாமத்தை அவர் ஜபம் பண்ணதுனால விஷ்ணு தூதர்களும் அங்கே வராங்க. 2 பேருக்கும் பெரிய சண்டை. ஆனால் பகவானுடைய நாமத்துக்கு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலை, அவர் மீண்டும் அந்த 12 வருடங்கள் பக்தி தொண்டு செய்து பகவானை அடைகின்றார். அதை தான் பார்க்குறோம். ஒரே பிரிவிலே அவர் பகவானை அடைந்து விட்டார். ஸோ பக்தர்களுடைய நிலையும் அஷ்டாங்க யோகிகளுடைய நிலையும் பார்க்கணும். தவம் புரிபவன் ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுவனை காட்டிலும் யோகி மிகவும் சிறந்தவர் அர்ஜுனா. அதனால எல்லா சூழ்நிலைகளிலும் பற்றற்று உன்னுடைய கடமையை செய்ய முயற்சி செய். ஸோ இங்கே நம்ம மெயினாக பார்க்கறது புலன்களை கட்டுப்படுத்தணும், மனதை ஒருநிலைப்படுத்தணும், தனக்குள்ளாரையே தன்னுணர்வு பெற வேண்டும், பரமாத்மா மேலே மனதை லயிக்க செய்ய வேண்டும். ஸோ இதெல்லாம் கலியுகத்தில் சாத்தியமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. எல்லா யோகிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். யாராவது ஒருத்தர் வாசிங்க 47வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண. இதோட நம்ம முடிச்சுக்கலாம், முடியுது கிளாஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகினாம் அபிசர்வேஷாம் மத்கர்யேணாம் ஆத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்தமமோ மதஹ. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றவன், யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். நன்றி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இங்க நம்ம என்ன பார்க்குறோம்னா, எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடனும் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் மிகவும் நெருங்கியவன். ஸோ பக்தி மார்க்கம் என்பது மிகச் சிறந்தது. இந்த யோகங்களை காட்டிலும் பக்தி மார்க்கம் சிறந்தது அப்படின்னு பார்க்கும். அவங்க எப்படி இருப்பாங்க, பகவானை தவிர்த்து வேற கதியே இல்லை அப்படின்ற உயர்ந்த நம்பிக்கை, எப்பவும் அவருடைய ஸ்மரணத்திலே இருக்குது. பகவான் தான் அனைத்தும் காரணம். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணங்களுக்கும் காரணம் அவரே. அவரே பரம ஈஸ்வரர். அவர் அழகிய சச்சிதானந்த விக்கிரக ரூபத்தை கொண்டவர், அழகிய ரூபத்தை கொண்டவர் அப்படின்னு அவரை புரிந்து கொண்டு அவரில் எப்பவும் லயித்து இருக்காங்க இல்லையா, எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்திலே இருக்காங்க இல்லையா, அதோட பகவானுக்கு அன்பு தொண்டு புரிகின்றார்கள். அது ஃபோர்ஸ்ஃபுல்லான பக்தி இல்லை, அன்பாக அவங்க பண்ணக்கூடியது, எதையும் எதிர்பார்க்காம அனன்ய பக்தி, கலப்படமற்ற பக்தி. அவங்க எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள், இவங்களெல்லாம் காட்டிலும் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்றார். ஸோ அப்போ இந்த பக்தி மார்க்கம் என்பது எப்படிப்பட்டது அப்படின்றத அந்த உயர்ந்த நிலையை நாம் பார்க்க முடியும். நம்ம இதுவரைக்கும் கர்மயோகம் பார்த்தோம், ஞான யோகம் பார்த்தோம், தியான யோகம் பார்த்தோம், அடுத்தது பக்தி யோகம். எல்லாவற்றையும் விட உயர்ந்தது இந்த பக்தி மார்க்கம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இங்கே அத்தியாயம் 6 அஷ்டாங்க யோகம். மனம் என்பது மிக முக்கியமாக இங்கே சொல்லப்படுது. ஏன்னா மனதை கட்டுப்படுத்த வேண்டும். ஸோ மனம் எப்போ, மனதுடைய சுபாவம் என்ன அப்படின்னா, நாம் அதை எப்படி கையாளுகின்றோமோ அதை நாம் கட்டுக்குள் வைத்து விட்டால் அது நமக்கு நண்பன்.
அதோட கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய விரோதி. ஏன்னா நம்மளை ஆன்மீகத்திலேருந்து என்ன தடைமாற்றம் செய்து விட்டுரும், தடம் மாற்றம் செய்து விடும். அதனால ஆன்மீக முயற்சிக்கு பதிலாக பௌதிக வீழ்ச்சியை நாம் அடைய ஆரம்பிச்சிருவோம். அதனால யோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8 நிலைகள் பார்க்குறோம். யம, நியம, ஆச்சன, பிராணயாம, பிரத்யாகார, தாரணை, தியானம், சமாதி, இந்த மாதிரி 8 நிலைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். ஸோ இங்கே வந்து பகவான் சொல்கிற மனதை கட்டுப்படுத்துறதை பற்றி. அப்போது அர்ஜுனன் கேட்குறார், மனதை கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினமாக இருக்குமே அப்படின்னு. பகவான் சொல்கிறார், உண்மைதான், ஆனால் அதை தகுந்த பயிற்சியின் மூலமாக, அது மட்டுமல்லாமல் பற்றின்றி செயல்களை செய்கிறதன் மூலமாக மனதை கட்டுப்படுத்தலாம். அப்போ அந்த தகுந்த பயிற்சி எப்படி வரும் அப்படின்னாக்கா, அதுக்கு தான் அதிகாரபூர்வமான குரு சீட பரம்பரையிலிருந்து வந்த அங்கீகரிக்கப்பட்ட குருவோட வழிகாட்டுதலின் மூலமாக பக்தினா என்ன, நான் இந்த மனித பிறவி எடுத்ததோடைய நோக்கம் என்னன்னு அவங்களுடைய வழிகாட்டுதலால் நாம் செயல்களை செய்யும்போது தூய்மை அடைகின்றோம். அப்போ அர்ஜுனன் திருப்பி கேட்குறார், இந்த மாதிரி 8 நிலைகள் சொன்னீங்களே, இதில் ஏதாவது ஒரு நிலையில் அவங்க வீழ்ச்சி அடைந்தாங்கன்னா அவங்களோட கதி என்ன? அவங்க நம்பிக்கையோட முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் வீழ்ச்சி அடைந்தால் அவங்க கதி என்ன? அவங்க எந்த நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைகின்றார்களோ அதற்கு ஏற்றாற் போல புண்ணிய பலன்களை பூலோகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய 6 லோகங்களில் சென்று அந்த சுகபோகங்களை அனுபவித்து மீண்டும் ஏதர் செல்வந்தர்களோட குடும்பத்தில் பிறக்கிறாங்க, இல்லைன்னா உயர்ந்த ஆன்மீகிகளோட குடும்பத்தில் பிறக்கிறாங்க. செல்வந்தர்களோட குடும்பத்தில் பிறந்தா அட்லீஸ்ட் இந்த உடல் சார்ந்த தேவைகளுக்காக உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி இருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணலாம், பகவானை நோக்கி மனதை திருப்ப வேண்டும். ஆனால் நிறைய விஷயத்தில் அது நடக்கிறது கிடையாது. அதுதான் நம்மளுடைய வீழ்ச்சியும் பார்க்குறோம். அதை விட உயர்ந்த நிலையில வீழ்ச்சி அடைந்தவர்கள் உயர்ந்த ஆன்மீகிகளோட குடும்பத்துல பிறக்கின்றார்கள். இதெல்லாம் வந்து மிகவும் அரிதானது அப்படின்றத சொல்றார். கடைசியாக ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, எப்பொழுதும் நம்பிக்கையுடையும் பகவானே கதின்னு அவங்க வந்து பக்தி தொண்டு செய்கிறாங்க இல்லையா, அவங்க மற்ற யோகிகளை காட்டிலும் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயம் முடிவடைகின்றது. வாஞ்ச கல்பதருபேஷ்ய கிருபா சிந்து பேவச்சு பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण. हरि बोल माता जी. हरे कृष्ण.